हरे कृष्णा माताजी प्रभु जी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। ओके, நீங்களோட हरे கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் माताजी। பண்ணிடலாம். हरे कृष्णा। हरे कृष्ण माताजी प्रणाम। हरे कृष्णा माताजी प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी प्रणाम। ஒரு நிமிஷம். வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், கோ ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க இது ஓகே ஓகே. இன்னைக்கு நம்ம 17வது மந்திரம் பார்க்கணும் இல்லையா? ம். ஆக்சுவலா அந்த லிங்க் நான் ஷேர் பண்ணது அந்த வெப்சைட்ல போயிட்டு கிரியேட் பண்ணாதவங்களோ இல்ல வேற ஏதாவது பண்ண இங்கிலீஷ்ல எடுக்கிறதுனா இங்கிலீஷ்ல எடுத்துக்கலாம். ஆனா தமிழ்ல வர்றதுக்கு இன்னொரு 2 வாரம் ஆகும். ஆல்ரெடி அது ஒர்க் போயிட்டு இருக்கு நமக்கு. சரிங்களா? சரி சோ மாதாஜி. அதனால அது யாரும் அது ஏன்னா திடீர்னு நம்ம டெஸ்ட்னு சொல்றதுனால பேனிக் ஆக வேணாம். தமிழ்ல அது போயிட்டு இருக்கு. நீங்க உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, அதுல லெவல் 3ல போய் நம்ம கிளிக் பண்ணனா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சாதான் திருப்பி ஸ்ரீ ஈஷோபனிஷத்தை எடுக்க முடியுமே. சோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க ப்ராக்ரஸ் எப்படி நம்ம சாப்டர் 18 லெவல் 1ல பண்ணோம் இல்லையா? 1 முடிச்சாதான் 2, 3 அந்த மாதிரி போகும். அதே மாதிரி இதுல நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சாதான் அடுத்த ஸ்ரீ ஈஷோபனிஷத்தே வருது. நம்ம அது முன்னாடியே இன்ஃபார்ம் பண்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இட் வில் டேக் டைம், 2 வீக்ஸ் டைம் எடுக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம ப்ரிப்பேர் ஆயிக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்போ இப்போ பக்தி விருட்ச பாடநெறி நிலை 2 இருக்க மாதாஜி. ஆமா. நெக்ஸ்ட் வந்து நம்ம அதுதான் அட்டன் பண்ணுங்களா மாதாஜி? கொஸ்டின் ஆன்சர் இல்ல, அதுதான் நீங்க ப்ராசஸ் லெவல் போயிட்டு 1லயே இருக்கு இருக்குங்களா? பாருங்க. லெவல் 1லயே லெவல் 2 இருக்குமே. லெவல் 1 எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி லெவல் 2 இருக்கும் பாருங்க மாதாஜி. அச்சா, ஓகே. பக்தி விருட்சால லெவல் 2ன்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க, கரெக்டா? ஆமா மாதாஜி, பக்தி விக்ஷா லெவல் 2 மாதாஜி. வந்துட்டு டிஸ்கிரிப்டிவா இருக்கும். பக்தி விக்ஷா ஆமா மல்டிபிள் சாய்ஸ் வந்துட்டு எடுத்தாதான் வந்து மல்டிபிள் சாய்ஸ் இருக்கும். அது அது லெவல் 2. பட் அது அது எப்படி பிரபுஜி ஒன்னுக்கும் எடுக்கிறது? பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்குங்க மாதாஜி. மாதாஜி, நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு ஓகே நீங்க லெவல் 2 இன்னும் முடிக்கல இல்லையா? நீங்க எப்படி லெவல் 1 எடுத்தீங்களோ அதே மாதிரி உள்ள போய் லெவல் 2 இருக்கும். அதுல டைட்டில் முன்ன லெவல் 2 பக்தி விருட்ச முடிச்சு லெவல் 2 முடிச்சாச்சுலங்க பிரபுஜி மாதாஜி. முடிச்சிட்டீங்க. இப்ப லெவல் 3ல முடிச்சாச்சு. இருப்பீங்க இல்லையா? அடுத்து நீங்க பக்தி விருட்சா பத்தி இப்ப ஏன் யோசிக்கிறீங்க? இல்ல பக்தி பக்தி விருட்ச விஷயம் பத்தி இல்ல மாதாஜி. லெவல் 3ல வந்து தமிழே இல்லைங்களே. தெலுங்கு, தமிழ் இல்ல, ஆங்கிலம், ஹிந்தி, அததான் கன்னடா. சொல்றேன். அதான் அதுதான் நான் ப்ராசஸ் சொல்றேன் போயிட்டு மாதாஜி. இருக்குதுங்களா? ஓகே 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 ஓகே. இங்கிலீஷ் தான் இப்போதைக்கு இருக்கு. தமிழ் இல்ல. தமிழ் வர்றதுக்கு 2 வீக்ஸ் எடுக்கும். யாராவது ஓ இங்கிலீஷ்ல ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்கிலீஷ்ல பண்ணலாம். எக்ஸாம்பிள் ஓகே சத்யா பிரபு அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இங்கிலீஷ்ல பண்ணணும்னா அவங்க பண்ணலாம். ஆனா அதுக்குமே நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சாதான் அடுத்ததுக்கே போக முடியும். அதுதான் நான் ஓகே சொல்லிருக்கேன். சோ ஓகே நமக்கு ஓகே டைம் இருக்கு தமிழ்ல வருது. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बालान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः।
नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे हरे कृष्णा माताजी कृष्ण हरे माताजी कृष्णा प्रणम माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्णा। 17வது மந்திரம் வாசிங்க பிரபு. ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? யார் வாசிக்கிறீங்க 17வது மந்திரம்? वायुरनिलम् अमृतम् अतेतं पस्मान्तं शरीरम् ओम क्रोधा स्मर कृतं स्मर क्रथो स्मर कृतं स्मर। யாராவது வாசிக்கிறீங்களா? எப்படி? ஹரே கிருஷ்ணா. புத்தகம் வச்சிருக்கீங்களா? வாசிக்கிறேன் हरे மாதாஜி. कृष्णा माताजी। வாசிங்க. வேர்ட் டு வேர்ட் மீனிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. अदेदं पस्मान्तं பதவுரை வேர்ட் டு வேர்ட் மீனிங்ஸ் சொல்லுங்க பிரபு. ஓகே ஓகே. ஸ்லோகம் சொல்றீங்களா? ஓகே சொல்லுங்க, பரவாயில்ல. 17வது. वायुर् अनिलम् अमृतम् अदेदं पस्मान्तं शरीरम् ओम करदो स्मर कृतं स्मर கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. இந்த தற்காலிகமான உடலில் எரிக்கப்பட்டு சாம்பலாகட்டும். அதன் பிராணன் ஒட்டுமொத்த காற்றுடன் கலக்கட்டும். தற்போது எம்பெருமானே, எனது எல்லா யாகங்களையும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களின் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்காக செய்திருப்பவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நிமிஷம் பொருளை படிக்கும் மாதாஜி. ஒரு நிமிஷம் பிரபு. நம்ம இந்த மந்திரம் போன வாரம் பார்த்தோம். இதுல ஏதாவது பாதி முடிச்சிருக்கோமா இல்ல ஃபுல்லா முடிச்சிட்டோமா? ஃபுல்லா முடிச்சிட்டோம் மாதாஜி. 17 முடிச்சிட்டோம் இல்லையா? ஆமாங்க மாதாஜி. 18 பார்க்கணும் இன்னைக்கு இல்லையா? ஆமாங்க. ஓகே பிரபு, 18வது மந்திரம் போயிடுங்க. 18. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அக்னேயனய சுபதாராயே அஸ்மான் விஸ்வாணி தேவ வயூனானி வித்வான் யோத்யஸ்மச சுகூரானம் ஏனோ பூயிஷ்டாம் தே நம உக்திம் விதேம. அக்னியை போன்று பலமுடைய எம்பெருமானே, சர்வ வல்லமை படைத்தவரே, நான் தற்போது நிலத்தில் விழுந்து உமது திருவடிகளுக்கு எல்லா வணக்கத்தையும் அர்ப்பணிக்கின்றேன். பகவானே, உம்மை அடைவதற்கான சரியான வழியில் என்னை அருள் கூர்ந்து வழி நடத்துங்கள். கடந்த காலத்தில் நான் செய்தவை அனைத்தையும் நீர் அறிவீர் என்பதால் எனது முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படாதிருக்க எனது முந்தைய பாவங்களின் விளைவுகளிலிருந்து தயவு செய்து என்னை விடுவிப்பீராக. பொருளுரை. பகவானிடம் சரணடைந்து அவரது காரணமற்ற கருணைக்காக பிரார்த்தனை செய்வதன் மூலமாக பக்தனால் பூரண தன்னுணர்வுக்கான பாதையில் முன்னேற முடியும். பகவானால் தம்மிடம் சரணடைந்த ஆத்மாவின் பாவங்கள் உட்பட எல்லாவற்றையும் சாம்பலாக எரித்து விட முடியும் என்பதால் பகவான் இங்கே அக்னியாக அழைக்கப்பட்டுள்ளார். முந்தைய மந்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளபடி பரம்பொருளின் உண்மையான அல்லது இறுதியான தன்மை பரமபுருஷ்ம பகவானின் அவரது அருவமான பிரம்மஜோதியானது அவரது திருநாமத்தை மறைக்கும் பிரகாசமான திரையை பலநோக்கு செயல்களை உள்ளடக்கிய கர்ம காண்ட பாதையானது தன்னுணர்வுக்கான முயற்சியில் கடைநிலையாகும். அத்தகைய செயல்கள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளிலிருந்து சற்று விலகினால் கூட அவை விகர்ம எனப்படும் செயல்களாக மாற்றமடைகின்றன. அத்தகைய விகர்மங்கள் மயக்கத்தில் உள்ள ஜீவனால் புலன் நுகர்ச்சியை நோக்கமாக கொண்டு செய்யப்படுவதால் அவை தன் உணர்விற்கான பாதையில்
தடைகளாக அமைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஒரு நிமிஷம் நான் மியூட்ல இருந்துட்டு பேசிட்டே இருக்கேன். ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் அதை நம்ம முடிச்சுட்டு அடுத்தது பாத்துக்கலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து 19 பேர் இருக்கோம். இதுல வந்து எத்தனை பேர் வந்து ஆஹ் கொஞ்சம் பாதியில வந்தாங்க, இல்ல அதுக்கு அப்புறமா வந்தாங்க? நம்ம அதுக்கு ஒரு ரிவிஷன் வைக்கணுமா, இல்ல நாளைக்கு நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடலாமா? நம்ம ரிவிஷன் வச்சா நல்லா இடையில இருந்து இருக்கும். தான் வந்தேன் மாதாஜி. ஓகே, Revision அப்ப நம்ம வைக்கலாங்க அதுக்கு ஒரு மாதாஜி. ரிவிஷன் வைக்கலாம் இல்லையா? ரிவிஷன் வச்சிருங்க மாதாஜி. எல்லாருக்குமே மறந்துருக்கும். கொஞ்சம் நீங்க ரிவிஷன் வச்சா நல்லா இருக்கும். வச்சிருங்க. சோ இந்த வாரம் நம்ம அந்த ரிவிஷனோட பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கு இல்லையா? சோ இந்த வாரம் ரிவிஷன் எடுத்துட்டு அடுத்த வாரத்துல இருந்து நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. ஓகே, 18 அப்ப நாளைக்கு எல்லாரும் அவசியம் வந்துருங்க. இப்ப எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் அவசியம் வந்துருங்க நாளைக்கு. நமக்கு ஃபுல்லா நாளைக்கு ரிவிஷன். ஈவன் இன்னையில இருந்தே நம்ம இதை பார்த்துட்டு அப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இங்க வந்து Okay, ma'am. பாத்தீங்கன்னா அக்னியை போன்ற பலவானான பிரபுவே. எதுக்காக இங்க அக்னி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அக்னி வந்து எல்லாத்தையும் பொசிக்கிடும் இல்லையா? சோ அக்னியை போன்ற பலவானான பிரபுவே. அது போல நம்ம பாக்குறோம் 84 லட்சம் பிறப்புகள் எடுக்கிறோம்ட்டு. எத்தனை பிறவிகள்ல நாம வந்து பாவங்கள் செய்தோன்றது தெரியாது நமக்கு. சோ அந்த பாவங்களை எல்லாம் க்ஷணகணத்துல வந்து பகவான் வந்து போக்கிடுறாரு. எப்படி வந்து பகலவனை பார்த்த பனியை போல், சூரியனை பார்த்த உடனே அந்த பனியெல்லாம் காணாம மறைஞ்சு போயிடுதோ, அது போல எப்ப நாம பகவானிடத்துல சரணடைறோமோ, அவருடைய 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 பாத கமலங்களை நாம சரணடைவதன் மூலமாக, அவருடைய கருணையினால நம்மளுடைய பல ஜென்மங்கள்ல பண்ண பாவங்கள் எல்லாம் பொசுங்கி விடுகின்றது. அதனாலதான் இங்க அவரை வந்து அக்னிக்கு ஒப்பிட்டு இருக்காங்க இங்க. சோ அவரை எப்படிப்பட்டவர்? சர்வ வல்லமை உடையவர். உங்களுக்கு வந்து என்னுடைய வந்தனைகளை செலுத்தி உமது நிலத்தில் உமது அடிகளில் விழுகின்றேன். போன பதத்துல பார்த்தோம், உங்களை ஆழ்வார் சொன்னது போல அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். சோ நான் உங்களை எனக்கு ஞாபகத்தோட இருக்கும்போது, சுயநினைவா இருக்கும் போதே நாங்க உங்களை வழிபடுறத நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சோ தட் மரண காலத்துல நீங்க எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இங்க பகவான் எத்தனை பிறப்புகள்ல இருந்த பாவங்கள்ல, ஏன்னா நம்ம நேத்து என்ன அத்தியாயம் பார்த்தோம்? நம்மளோட பக்தி விருக்ஷால என்ன அத்தியாயம் பார்த்தோம்? 8வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லையா? சோ 7வது 8வது 2 அத்தியாயம் பார்த்தோம். பல ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தி தொண்டு எப்ப நம்ம பண்றோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த பாவ புண்ணிய கணக்குகள் சமநிலை ஆகும்போதுதான், அது நல்லிஃபை ஆகும்போதுதான் நமக்கு வந்து பக்திக்கே நம்ம வர முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த நல்ல செயல்கள் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வந்து பக்திக்கே வர முடியாது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நம்ம சுற்றி பலதரப்பட்ட மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்கு மட்டும் ஏன் இந்த பக்தியோட ஆர்வம் இருக்கு அப்படின்னா, இது நம்ம வந்து அங்க முன்னேறோம், ஆன்மீகத்துல முன்னேறோம், இந்த பௌதிகத்துல இருந்து விடுபட்டு ஆன்மீகத்துல முன்னேறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உம்மை அடைவதற்கான நல்வழியில் என்னை நடத்தி செல்வீராக. நல்ல சுயநுணைவா இருக்கும் போதே வந்து பகவானே உங்களிடத்துல சரணடைறேன், என்ன உங்களை அடைவதற்கு உண்டான நல்ல வழிகள்ல என்ன வழி நடத்துங்கள் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை இருக்கு. கடந்த காலத்தில் நான் செய்துள்ளனவற்றை எல்லாம் நீர் அறிவீராதலால் என் முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படாதிருக்க என் பாவங்களின் விளைவுகளிலிருந்து தயவு செய்து என்னை விடுவிப்பீராக. எப்படி வந்து நம்ம இங்க வந்து கடந்த காலத்துல செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நீங்க சொல்றோம் அப்படின்னாக்கா, பகவான் சிரோதகஷ விஷ்ணுவாக எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக சாட்சியாக இருக்கின்றார். நாம செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் 7 பேர் வந்து சாட்சி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் அங்க சாட்சியாக இருந்து நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் அவர் வந்து கண்காணிப்பதன் மூலமாக என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடங்களாக எதுவாக இருந்தாலும் நீங்க அதை விலக்கி விட வேண்டும், என்னுடைய பாவ விளைவுகள்ல இருந்து நீங்க தயவு செய்து விலக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் வந்து நம்ம பொருளுரையை பார்க்கிறோம். விளக்குரை: பிரபுவிடம் சரணடைந்து காரணத்திற்கு அப்பாற்பட்ட அவரது கருணைக்காக பிரார்த்திப்பதால் பக்தன் முழுமையான ஆத்ம ஞானம் பெறுவதற்கான பாதையில் முன்னேற வியலும். இந்த மனித பிறவியோட நோக்கம் என்ன? நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்னன்றத நினைவில் கொள்ளுதல், புதுப்பித்துக் கொள்ளுதல் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இந்த மனித பிறவில தான் பக்தி தொண்டு நன்றாக செய்து நாம வந்து பகவானை அடைய முடியும். சோ அவரிடத்துல முழுமையாக சரணடைவதன் மூலமாக
அவரிடத்துல அந்த காரணமற்ற கருணை நமக்கு கிடைக்குது. பிரார்த்திக்கிறதுனால நம்ம முழுமையான ஆத்ம ஞானத்தை பெறுகின்றோம். இந்த சாங்கிய யோகம், ஆத்ம ஞானம்னா என்ன? நாம் பகவானுடைய ஒரு துகள், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அத்துணை நல்ல குணங்களும் வந்து நம்மகிட்டயும் இருக்கு. அவர் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர். நான் வந்து இந்த உடல் அல்ல, நான் ஒரு நித்தியமான ஒரு ஆத்மா, இந்த உடல் அழியக்கூடியது. அந்த ஞானத்தை வந்து நாம முழுமையாக பெற முடியும் எப்போ நாம் அவரிடத்துல சரணடைகிறோமோ அப்ப. ஓகே. பிரபு தன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மாவின் பாவங்கள் உட்பட எதையும் பஸ்பமாக எரிக்க வல்லவர் ஆகையால் அவர் அக்னி என்று அழைக்கப்படுகின்றார். எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பொசுக்கி விட முடியும். அதனால அவர் வந்து இங்க அக்னின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதுக்கு முந்தின பதத்துல நம்ம பார்த்தோம் பூர்ண. ஒரு டவுட் மாதாஜி, இப்போ வந்து அவர் மாதிரி நீ அந்த மாதிரி இருந்தான்னா நானும் நீயும் ஒண்ணு அப்படின்னு சொல்றது, அதுதான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றாரு. இப்ப இது ஏன் வந்து அதை வந்து அது தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்றோம்? இது வந்து என்னுடைய டவுட். இப்போ ஒன்றும் தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்புறமா வந்து நீங்க சொன்னாலும் போதும். பட் எனக்கு வந்து இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிட்டு அவர் அந்த துவைதத்துல தான் சொல்றாரு. அந்த மாதிரி பிரம்மாஸ்மின்னு சொல்ற இப்போ இவங்க வந்துட்டு நீ வந்து அந்த மாதிரி ஆயிட்டானா நானும் நீ ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றது மாதிரி தானே இருக்குது கிருஷ்ணர். இல்ல, அவர் வந்து 5 விதமான முக்தி நம்ம பாக்குறோம் பிரபு. அதுதான் இந்த மாயாவாத கொள்கையை நம்ம பாக்குறோம். அருவவாதிகள் பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்றாங்க. மாயாவாதிகள் நானும் பகவான் நீனும் பகவான், அது இதை விட ரொம்ப அபாயகரமானது அப்படின்றதையும் நம்ம பார்க்கோம் ஸ்ரீமத் பாகவதத்துல. எப்படி வந்து நாம வந்து பகவானுடைய ஒன்றி போக முடியும்? நீ என்னுடைய ஜீவாத்மா, அந்த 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 குணங்களை வந்து நீ பெற்றிருக்கின்றாய்ன்றத பகவான் சொல்றாரு. அதுக்காக நானும் பகவானும் ஒன்னா அப்படின்னா அது வந்து அபத்தமாயிடும் இல்லையா? அது ரொம்பவும் அபாயகரமா இருக்கா. கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களை காட்டிலும் இந்த மாதிரியான தாற்பயம் உள்ளது வந்து ரொம்ப அபாயகரமானது. அவர் வந்து அகம் பிரம்மாஸ்தினா எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக அவர் வீற்றிருக்கின்றார். அதுக்காக அந்த பரமாத்மாவை எப்படி நம்ம வந்து, நீங்க இது பார்த்திருப்பீங்க, அந்த ஒரு பிக்சர் பார்த்திருப்பீங்க, 2 கிளி இருக்கும். ஒரு கிளி வந்து அந்த பழங்களை சாப்பிடும், இன்னொரு கிளி சாட்சியாக இருக்கார். அததான் நம்ம அகம் பிரம்மாஸ்மின்னு பாக்குறோம். அது போல ஒவ்வொருத்தரும் இதயத்துக்குள்ளயும் பகவான் அந்தர்யாமியாக இருக்கார். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது பகவானுக்கு முழுமையாக தெரியும். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அப்ப எப்படி நானும் பகவானும் ஒண்ணுன்னு சொல்ல முடியும்? நான் வந்து பரமாத்மாவாக இருக்கேன்னா அவர் பரமாத்மா செப்பரேட் என்டிட்டி, அதே போல ஜீவாத்மா செப்பரேட் என்டிட்டி. 2 பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னாக்கா பகவான் வந்து தன்னுடைய இடது சுட்டு விரல்ல வந்து கோவர்தனகிரியை ஓகே பிரபு, தேங்க்யூ பிரபு. சோ இந்த பூரணத்தின் உண்மையானதும் இறுதியானதுமான அம்சம் அவரது புருஷோத்தம நிலை. நம்ம பாக்குறோம் பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம்: பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன். பிரபு இப்ப சொன்னது போல பகவான் வந்து பரபிரம்மமாக எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். அவரை இல்லாம எதுவுமே இல்லை. ஈஷாவாசம் இதம் சர்வம். அது போல ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளயும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கார். ஆனா இதையெல்லாம் தாண்டி பகவான் மிகவும் பூரணமானவர். அவர் வந்து பரம புருஷராக இருக்கார். அந்த 3 நிலைகள், எப்படி வந்து சூரியனோட ஒளி கற்றைகள், சூரியனுடைய அந்த கோலம், முழுமையான அந்த சூரியன் அப்படின்னு 3 நிலைகள்ல வந்து சூரியனை நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த ஒளி கற்றைகளை நினைச்சிட்டு இதுதான் சூரியன் நம்ம நினைச்சா அது வந்து சரியா? ஒளி கற்றைகள் இருக்கு இல்லையா? காலையில நம்ம பாக்குறோம் அந்த அந்த ஒளி கற்றைகள், சூரியனோட ஒளி கற்றைகளை பார்த்து இதுதான் சூரியன் நம்ம நினைச்சா அது சரியா? அது ஒரு முட்டாள்தனம் இல்லையா? இல்ல, அது கிடையாது சூரியன். ஓகே, நம்ம உங்க கண்ணால பார்க்கும்போது ஒரு ரவுண்டா ஒண்ணு தெரியுது, அதுதான் சூரியன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அதுதான் அப்படின்னு நினைச்சோன்னா அது கரெக்டா? அதுவும் இல்லை. அது வந்து சூரியனுக்கு உள்ளாரையும் வந்து விஷ்ணு பகவானுடைய ஒரு அம்சம் இருக்கு. சோ அவர்தான் வந்து பூரணமானவர் அப்படின்னு. சோ பகவான புருஷோத்தம நிலையில நம்ம உணர வேண்டும். சோ பூரணத்தின் உண்மையானதும் இறுதியானதுமான அம்சம் அவரது புருஷோத்தம நிலை. பிரம்ம ஜோதி ஆகிய அவரது அருவத்தன்மை அவரது முகத்தை மறைக்கும் கண் கூசும் திரை. சோ நம்ம இதுக்கு முந்தின பதத்துல பாக்குறோம் இல்லையா? பகவானே உங்களை வந்து அந்த பிரம்ம ஜோதி ரூபத்துல நீங்க வந்து உங்களை மறைச்சுட்டு இருக்கீங்க, அந்த திரையை விளக்குங்க, சோ தட் உங்களை நான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணுன்றவங்க பகவான் பரமாத்மாவாக எல்லார்கிட்டையும் இருக்காருன்றத ஒத்துக்குவாங்க. அதே சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய இலக்கு அந்த பிரம்ம ஜோதியை அடைவதாக தான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அருவவாதிகள் அந்த ரூபம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. கர்மகாண்ட முறை, கர்மகாண்டம்னாலே என்னது? ஒரு பலனை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய செயல்.
இந்த யஜ்ஞம் செய்தா எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும், இந்த செயலை செய்தா இந்த பாக்கியம் கிடைக்கும் நினைக்கிறோம் இல்லையா? அதுதான் அந்த கர்ம காண்ட முறை. அதாவது பலனுக்காக செயலாற்றுவது என்பது ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியின் கடைநிலை ஆகும். நாம எதையும் எதிர்பார்க்காம பகவானிடத்துல பக்தி தொண்டு செய்யணும். அதையும் நம்மளால முடியலன்னா அட்லீஸ்ட் இந்த கர்ம காண்ட நிலைன்னு சொல்றோம். அந்த ஆத்ம ஞானத்தை பெறுவதற்கு இதுதான் கடைநிலை. தன்னுணர்வு பெற்றவர்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அது ஜீவாத்மா வேற, அந்த உடல் வேற, நாம பகவானுடைய அம்சம் அப்படின்றத புரிந்து கொள்வது. சோ அந்த அத்தகைய கர்மாக்கள், அதாவது செயல்கள் வேதங்கள் கூறும் நிலையிலிருந்து சிறிது தவறுனாலும் விகர்மவாக, அதாவது செயல்படுபவனின் நலனுக்காக எதிரான விளைவை தருவதாக உருப்பெறுகின்றன. இங்க விகர்மவாதி, அகர்மவாதி, கர்மவாதி 3 விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. விகர்மா, அகர்மா, கர்மா. அது யாராவது சொல்ல முடியுமா என்னன்னு? விகர்மா, அகர்மா, கர்மா என்ன அது? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் அதை பத்தி. கர்மா செயல்களை செய்பவர். என்ன மாதிரியான செயல்களை செய்வாங்க? வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்களோ அது செய்யறது கர்மவாதிகள். அடுத்தது அகர்மா. அகர்மானா ஆன்மீக அந்த அடுத்த ஸ்டேஜ்ல செய்யறது. அடுத்த ஸ்டேஜ் கர்மாவோட அடுத்த ஸ்டேஜ்ல புனித பணிகள்லாம் ஈடுபடுறது. இல்ல இல்ல இல்ல, அகர்மான செயலற்ற தன்மை. சோம்பேறியா இருக்கிறது. ஓ அறிவோல் செயல்படுதல். அகர்மா கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். கரெக்ட்டுங்களா மாதாஜி? ஆமா ஆமா. கர்மவாதிகள் பலன்களை எதிர்பார்த்து செயல்களை செய்யறாங்க இல்லையா? சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல இந்த யஜ்ஞம் இதற்கானது, புத்திர பாக்கியம் வேணும்னா இந்த யஜ்ஞம் செய்யணும் அப்படின்னு ஒன்னொன்னுத்துக்கு ஒரு இது இருக்கு. அப்ப நான் அந்த பலனை எதிர்பார்த்து கர்மக்களை செய்யறேன். எப்படி அது சொல்லப்பட்டிருக்கு? சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவங்க கர்மவாதிகள். கர்ம மேதிகள் அப்படின்னாக்கா பௌதிக சிந்தனைக்காக, பௌதிக பலன்களுக்காக அவங்க யஜ்ஞங்கள் பண்றாங்க. ரெண்டாவது நம்ம பார்த்தது அகர்மவாதிகள் அப்படின்னாக்கா பலன்களை எதிர்பார்த்து அவங்க செயலை செய்யல, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக, எனக்குன்னு எதுவும் வேண்டாம், அதனால அது அகர்மவாதிகள். என்னுடைய பலனுக்காக எதுவும் வேண்டாம். நம்ம அதுக்காக தான் எக்ஸாம்பிள் பார்த்தோம், நாரத ரிஷி. ஐ திங்க் நீங்களே தான் கேள்வி கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் பிரபு. நாரத ரிஷி அகர்மவாதின்னு சொல்றோமே, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. விகர்மவாதிகள் யாரு? விகர்மவாதிகள் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட செயல்களுக்கு எதிரான செயல்களை செய்யறது. என்ன சொல்ல புறம்பானது. புறம்பானது. இங்க நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், எவ்வளவு சூக்ஷ்மமா கொடுத்திருக்காரு பிரபுபாதர். கர்ம காண்ட முறை, அதாவது பலனுக்காக செயலாற்றுவது என்பது ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியின் கடைநிலை. அத்தகைய கர்மாக்கள், அதாவது பலன் வேண்டி செய்யக்கூடிய கர்மாக்கள் வேதங்கள் கூறும் நிலையிலிருந்து சிறிது தவறினாலும் விகர்மாவாக, அதாவது செயல்படுபவனின் நலனுக்காக எதிரான விளைவுகளை தருவனவாக உருப்பெறுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்துல இதுக்கு உண்டான ஒரு சான்று இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஈவன் அந்த நம்ம இப்ப வேத மந்திரங்கள்லாம் உச்சாடனம் பண்றோமே, அது கரெக்டான அந்த டிகிரி, அந்த கரெக்டான பொருள் நெடில் அந்த அக்ஷரம் எல்லாம் கரெக்டா பார்த்து நம்ம சொல்லலைன்னா அதற்குண்டான பலன்கள் வேற மாதிரியாக போயிடும். அதனால இங்க சொல்றாங்க, நான் பலன்களை எதிர்பார்த்து நம்ம சில செயல்களை செய்யறோமே, அது வேதத்துல சொல்லப்பட்டது போலவே நம்ம செய்யணும். அதுல ஏதாவது தவறுகள் நடந்துச்சு அப்படின்னாக்கா அது என்னவா மாறிடும்? விகர்மாவாக மாறிவிடும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். விகர்மானா எது? சாஸ்திரத்துல சொல்லப்படாத விஷயங்களை செய்யறது விகர்மா. சோ அது என்ன பண்ணும்? எனக்கு நான் ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறேன், சரியான முறையில நான் செய்யலைன்னா அது எனக்கே எதிர்வினையாக மாறிவிடும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா இங்க உங்களுடைய 6வது காண்டத்துல பாத்தீங்கன்னா கஷ்யப முனிவர் கிட்ட தித்தி எனக்கு பிள்ளைகள் வேணும், இந்திரன் இந்திரனை கொல்வதற்குண்டான ஒரு பிள்ளை வேணும்னு சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அவங்களை வார்ன் பண்றாரு. ஓகே, அதுக்கு உண்டான இது, ஆனா நீ தவறா ஏதாவது ஒண்ணு பண்ணினா கூட அது என்னவா மாறிடும்? உனக்கே நீ இந்திரனை கொல்வதற்காக பிள்ளை கேட்கிற இல்லையா, அது வேற மாதிரி வந்துடும், அது அவனுக்கு நண்பனா மாறிடும் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளுடைய அந்த செயல்கள் பாத்தீங்கன்னா கரெக்டாக இருக்க வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது போல கும்பகர்ணன் வரவாங்கின மாதிரி கும்பகர்ணன் மாத்தி வாங்கிடுவார் இல்லைங்க? சொல்லுங்க பிரபு, அந்த கதையை சொல்லுங்க.
கும்பகர்ணன் வந்து ஏதோ தவம் பண்ணி வர வாங்கும் போது மாத்தி, அதாவது தூங்குற மாதிரி வர வாங்கிடுவாரு. அது மாதிரி உச்சரிக்கும் போது கரெக்ட் மாத்தி கரெக்ட் சொல்லிடுவாரு. கரெக்ட் கரெக்ட். நாரதர் அதாவது அண்ணன் கூட வந்து நாரதர் எப்பவும் கலக்கிடுவாரு. தூங்காமல் இருக்கணும்னு சொல்றதுக்கு பதிலா அந்த பிறண்டு அவர் தூங்குறது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுவாரு. அந்த இந்திரன் அப்படின்றது கூட அந்த கொஞ்சம் அந்த நெடில் குரில் அதுல எல்லாம் கூட நமக்கு வந்து வேற மாதிரியான விஷயங்கள் தவறா என்ன காரணத்துக்காக நம்ம பண்றோமோ அதுக்கு ரிவர்ஸ் வர்றது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து சொல்லணும் அப்படின்றத நான் இங்க பாக்குறோம். சோ இப்படிப்பட்ட விகர்மா மாயையின் வசப்பட்ட மனிதனின் புலனின் திருப்திக்காக செய்யப்படுவதால் ஆத்ம ஞானம் பெறுவதற்கான நல்வழியில் தடையாக அமைகின்றது. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம ஒரு சில செயல்களை செய்யறோம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஈவன் அந்த மந்திர தாந்திரிக விஷயங்கள் எல்லாம் கூட சாஸ்திரத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பாக்குறோம் 18 புராணங்கள் இருக்கு, 3 வகையான குணங்கள் இருக்கு. நமக்கு அந்த குணங்களுக்கு ஏற்றாறு போல இந்த 18 புராணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். தமோ குணத்துல இருக்கவங்க அறியாமையில இருக்காங்க இல்லையா? சோ அப்ப அவங்களுக்கு ஏற்றாறு போலான புராணங்களும் இருக்கு. அப்ப அதுலதான் வந்து இந்த வசியம் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுல அவங்க வந்து பலனை எதிர்பார்த்துதான் பண்றாங்க. ஆனா அவங்களுடைய நோக்கம் வேற மாதிரி இருக்கிறதுனால அவங்க என்னவாயிடுறாங்க, விக்ரமவாதிகளாக மாறிடுறாங்க, தவறான செயல்களை பண்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கடைசி வரைக்கும் ஆத்ம ஞானத்தை அடைய முடியாம போயிடுது. தன்னுடைய இப்போ ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம், அந்த வாழ்நாளை சாகாம இருக்கணும், வாழ்நாளை நீடிக்கணும்ன்றதுக்காக ஒரு மனுஷனையே கொன்னு அந்த மனுஷனையே சமைச்சு அவங்களுக்கு அங்க வந்து என்ன பண்றாங்க, ஆஃபர் பண்றாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்க போனவங்களை காணமேன்ட்டு போலீஸ்ல சொல்லி ஒரு வழியா கண்டுபிடிச்சு அந்த மாதிரி நரபலிடுறது, மனுஷங்களே நரபலி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இருந்ததெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இன்னும் மூடத்தனமா அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. சோ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ நம்ம வந்து பலன்களை எதிர்பார்த்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. கிருஷ்ண உணவில் அவரை திருப்திப்படுத்தணும். நான் இந்த உடல் எடுத்ததுக்கு உண்டான காரணம் என்ன, எப்படி இந்த பௌதீக கட்டுகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும், அதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். அடுத்தது வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஆத்ம ஞானம் பெறுவது மனிதனாக பிறந்த ஜீவனுக்கே சாத்தியம். 84 லட்சம் உயிரினங்களில் பிராமண தர்மத்திற்கு உகந்த தான மனித வடிவம் மட்டுமே உயர் ஞானம் பெறுவதற்கு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. பிராமண தர்மம் என்றால் உண்மையை கடைபிடித்தல், புலன் கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை, எளிமை, முழுமையான அறிவு, முழுமையான கடவுள் நம்பிக்கை ஆகியவற்றை பெற்றிருப்பதாகும். பிறப்பால் மட்டும் ஒருவன் பெருமை பெறுவதில்லை. பிராமணனின் மகனாக பிறப்பது பிராமணனாவதற்கு ஒரு வாய்ப்பு மட்டுமே. பெருங்குடி மகனாக பிறப்பது உயர்ந்தவனாவதற்கு ஒரு வாய்ப்பு, மகனாக பிறப்புரிமை மட்டும் எல்லாம் ஆகிவிடாது. பிராமணன் என கருதப்படுவதற்காக தகுதி பெற்றாக வேண்டும். பிராமணனாக பிறந்ததற்காக பெருமைப்பட்டு கொண்டு உண்மையான பிராமணனாக தகுதியை பெறுவதில் அசட்டையாக இருப்பவன் உடனேயே தன் நிலை கெட்டு ஆத்மஞானம் பெறுவதற்கான வழியிலிருந்து தவறி செல்பவனாகின்றான். மனித வாழ்வை அடைந்த தன் லட்சியத்தை அவன் இழந்து நிற்கின்றான். ஆஹா, எவ்வளவு அழகான்னு பாருங்க. பிராமணனா இருக்கிற தர்மம் கடைபிடிக்கணும், உண்மையா இருக்கணும், நல்லது பண்ணணும், புலன் கட்டுப்பாடு இருக்கணும், உயர்ந்த தன்மை, எளிமை, முழுமையான அறிவு, இத்தனை குணங்களும் இருந்தாதான் அவன் ஒரு பிராமணன். அடுத்த பாயிண்டையும் சொல்லிடுங்க. 5 பாயிண்ட் சொல்லிட்டீங்க, இன்னொரு பாயிண்டையும் சொல்லிடுங்க. முழுமையான கடவுள் நம்பிக்கை இல்லையா? பெறுவதற்கு எதற்காக மாதாஜி ஒரு நிமிஷம், எதற்காக மனுஷ பிறவி நம்ம வந்து உயர்ந்தது நம்ம சொல்றோம்? ஏன்னா வந்து அது இங்க ரொம்ப தெளிவா பிரபுபாதர் கொடுத்திருக்கு. அந்த மனித பிறவிலதான் நம்ம வந்து அந்த ஆத்ம ஞானத்தை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ நம்ம 84 முறைகள் வந்து இந்த ஜீவராசி பிறந்தாலுமே இந்த மனித பிறவிலதான் நம்ம வந்து அந்த உயர்ந்த தர்மத்தை பண்ண முடியும், அந்த ஞானத்தை பக்குவத்தை அடைய முடியும், பகுத்தறிவு கிடைக்குது நமக்கு எது உயர்ந்தது அப்படின்ட்டு. சோ அது இதுலதான் நம்ம வந்து அந்த பிராமண தர்மத்தை பண்ண முடியும். பிராமணன் இது அகெயின் இது வந்து
பர்த் ரைட் கிடையாது. என்னோட அப்பா அப்படின்னா நானும் பிராமண இது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்குண்டான தகுதிகள் யாரிடத்துல எல்லாம் இருக்கோ அதனால. இப்ப பிராமணர்கள் கிட்ட இருக்கக்கூடிய குணம் என்ன? 3 குணத்தினால இந்த ஜட உலகம் பீடிக்கப்பட்டிருக்கு. அப்போ பிராமணர்களுக்கு உண்டான குணம் என்ன அப்படின்னாக்கா சத்துவ குணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த சத்துவ குணத்துல அவங்க என்னென்னலாம் பண்ணணும், அந்த பிராமண தர்மம் என்ன அப்படின்னா வாய்மை, எப்பொழுதும் உண்மையை அவங்க கடைபிடிக்கணும். புலன்களை கட்டுப்பாடோட வச்சுக்கணும். அந்த கிரகஸ்த பிரம்மச்சரியம் நம்ம சொல்றோம். சோ பிரம்மச்சரிய வாழ்க்கை அவங்க கரெக்டா ஃபாலோ பண்றது. சோ அந்த புலன் கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதுக்குதான் நமக்கு பிரபுபாதர் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்லியிருக்காரு. என்னன்னா அந்த 4 ஒழுக்க நெறிமுறைகள் இஸ்கான்ல என்ன 4 ஒழுக்க நெறிமுறைகள்? மது, மாது, சூது, புலால் உண்பதை தவிர்த்தல் இல்லையா? தேங்க்யூ மதஜி. அடுத்து சகிப்புத்தன்மை. அடுத்து சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், எளிமையாக இருக்கிறது. என்ன இது நடந்தாலும் அதை சகிச்சுட்டு போறது, டைஜஸ்ட் பண்ணிட்டு போறது. அதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஃபார் அந்த அந்த நம்ம சாஸ்திரங்களை படிக்க படிக்க நான் இந்த உடல் இல்லைன்னு அந்த ஞானம் வளர வளர எதுவுமே நமக்கு பெருசா இருக்காது. அதை நம்ம தாண்டி போயிடும், அதுவும் கடந்து நம்ம போயிடும். சோ சகிப்புத்தன்மை. சோ பூரணமான அறிவு. அது எப்படி பூரணமான அறிவு சாத்தியப்படும் அப்படின்னாக்கா அந்த வேதங்களை படிக்கிறது மூலமாக அந்த பூரணமான அறிவு, முழுமையான கடவுள் நம்பிக்கை, பூரணமான அறிவு இருக்கிறதுனால பகவானை நம்ம முழுமையாக பெறுகின்றோம். சோ பிறப்பால் ஒருவன் பெருமை கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை வச்சுட்டு நம்ம என்னுடைய வம்சம் இந்த பிராமண இது, அதனால நானும் பிராமணன் சொல்ல முடியாது. அதற்குண்டான தகுதிகளை நாம வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம், அடுத்த பேராகிராஃப் வாசிங்க. வரலைங்க, கொஞ்சம் மேல பண்ணுங்க. பேராகிராஃப் யோக பிரஷ்டர்கள் மேல பண்ணுங்க, கொஞ்சம் வரல, பழசுதான் இருக்கு இதுல. பிரபுஜி மேல பண்ணுங்க, நெக்ஸ்ட் பேராகிராஃப். யோக பிரஷ்டர்கள், அதாவது ஆத்ம ஞானத்திற்கான வழியிலிருந்து தவறியவர்கள் நல்ல பிராமணர்களின் குடும்பங்களிலோ செல்வந்தர்களான வணிகர்களின் குடும்பங்களிலோ பிறந்து தம்மை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை பெறுவார்கள் என பகவத்கீதையில் 6.41 மற்றும் 42 நமக்கு உறுதியளிக்கப்படுகிறது. இத்தகைய பிறவிகள் ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகின்றன. இவ்வாய்ப்புகள் மாயை காரணமாக தவறாக பயன்படுத்தப்படும் போது எல்லாம் வல்ல இறைவனால் அளிக்கப்பட்ட மனித வாழ்வனின் நல்லதொரு தருணம் வீணாகிறது. நன்னடத்தைக்கான நியமங்கள் ஒருவனை பயன் கருதிய செயல்நிலையிலிருந்து பரஞானம் பெறுவதற்கான நிலைக்கு உயர்த்துகின்றன. பற்பல பிறவியெடுத்தும் பரஞானம் பெறும் தளத்தை அடைந்த பின்னர் ஒருவன் நற்பக்குவம் அடைந்து பகவானை சரணடைகிறான். இதுவே பொதுவான முறை. ஆனால் இந்த மந்திரத்தால் பரிந்துரைக்கப்பட்டது போல ஒருவன் ஆரம்பத்திலேயே சரணடைந்து விட்டால் பக்தி மனப்பான்மையை பெறுவதால் மற்ற நிலைகளை எல்லாம் உடனடியாக கடந்து விடுகிறான். பகவத்கீதையில் கூறப்பட்டது போல 18.66 சரணார்த்தியான ஆத்மாவிற்கான பொறுப்பை பகவான் உடனடியாக ஏற்றுக்கொண்டு பாவக்காரியங்களின் விளைவுகளிலிருந்து அவனை விடுவிக்கிறார். கர்மகாண்ட செயல்களில் பாவங்கள் அதிகமாக நேரலாம், ஞான மார்க்கத்தில் அவை குறைகின்றன. ஆனால் பக்தி மார்க்கமான இறை தொண்டில் அவை ஏற்படும் வாய்ப்புகள் சிறிதளவும் இல்லை. பிரபுவின் பக்தன் அவரின் நற்பண்புகளை எல்லாம் தானும் பெற்றுவிடுகிறான் எனும் போது அவன் பிராமணத்தன்மைகளை பெறுவதை பற்றி சொல்லவும் வேண்டுமா? பக்குவமடைந்த ஒரு பக்தன் பிராமண குடும்பத்தில் பிறவாமலா இருந்தாலும் யஜ்ஞங்களை நடத்தும் அதிகாரம் பெற்றுள்ள நிபுணனான பிராமணனுக்கு சமமான தகுதிகளை பிரபுவின் பக்தனாகவிருக்கும் காரணத்தால் மட்டுமே உடனடியாக பெற்றுவிடுகிறான். பிரபுவின் சர்வ வல்லமை இத்தன்மையானது. அவர் பிராமண குலத்தில் பிறந்தவனை நாயை தின்னும் இழிந்தவனாகவும் பிறப்பால் இழிந்த ஒருவனை அவன் ஆற்றியுள்ள பக்தி தோன்றிற்காக பிராமணனினும் உயர்ந்தவனாக ஆக்கக்கூடியவர். கண்டினியூ பண்றோமா மாதாஜி? வேண்டாம் மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி. சோ இங்க நம்ம பாக்குறோம் அந்த குணங்களை தகுதிகளை வளர்த்து கொண்டாதான் அவங்க பிராமணன். ஆனா அதுல அசட்டையாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க அந்த ஆத்ம ஞான வழியில இருந்து தவறுறாங்க. அதனால இந்த மனித பிறவி எடுத்ததற்குண்டான லட்சியம் என்னவோ அதை இழந்து விடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். யோக பிரஷ்டர்கள், நம்ம இந்த யோகத்தை பத்தி எந்த அத்தியாயத்துல படிச்சிருக்கோம்? யோகம் அஷ்டாங்க யோகம் எதுல நம்ம படிச்சிருக்கோம்? யார் சொல்றீங்கன்னு பாக்கலாம். அஷ்டாங்க யோகம் பத்தி எதுல படிச்சிருக்கோம்?
பகவத்கீதையில மாதாஜி. அத்தியாயம் 4 பகவத்கீதா. பகவத்கீதா இதுல படிச்சிருக்கோம் மாதாஜி. அத்தியாயம் பகவத்கீதை 4 ஓகே. எத்தனாவது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம்? 4வது அத்தியாயம் 4வது அஷ்டாங்க யோகம் யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாஹாரா தியான தாரண சமாதி. எத்தனாவது அத்தியாயம் அது? 4ஆ 6ஆ? அத்தியாயம் 4 ஞான யோகம். அத்தியாயம் 4 தியான யோகம். தியான யோகம் அத்தியாயம் 6 தியான யோகம். சரியா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 6வது அத்தியாயம் அது இல்லையா? சோ அந்த யோக பிரஷ்டர்கள் அவர் அர்ஜுனன் கேட்கிறாரு இல்லையா, இந்த யோக பயிற்சி எல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப மாதாஜி சொன்னாங்க 8 நிலைகள் 8 அங்கங்கள் இருக்கலாம் நம்ம பார்த்தோம். இப்படி கஷ்டப்பட்டு அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு நிலையில அவங்க தவறிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து கிருஷ்ணர் என்ன பதில் சொன்னாரு? அப்படி தவறியவர்களுக்கு என்ன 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 கதின்னு சொன்னாரு அவரு? திருப்பி முதல்ல இருந்து பண்ணணும் பிரபு. அடுத்த பிறவியில வந்துட்டு அவங்க வந்து ஒரு சிறந்த குடும்பத்துல பிறப்பாங்க. 2 விதமா அவங்கள பிரிக்கிறாங்க இல்லையா? யோக ஆருஷ அப்புறம் வந்து யோக சிரேஷ்ட அப்படின்னு. சோ அந்த அந்த 4 நிலையில இருக்கவங்க வந்து ஆரம்ப நிலையில் பயிற்சி பண்றவங்க. அவங்க வீழ்ச்சி அடைந்தாங்க அப்படின்னாக்கா செல்வந்தர்கள், வணிகர்கள், சோ தட் அவங்களுக்கு வந்து அந்த அன்னமய அந்த உணவு சார்ந்த தேவைகள் இருக்காது. அந்த ஆன்மீகத்துல முன்னேற முடியும். அடுத்த நிலையில வீழ்ச்சி அடைகிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன இதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க, ஒரு வைணவர்கள், உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நம்ம பாக்குறோம். சோ இந்த யோக பயிற்சி செய்து தவறியவர்கள்லாம் வந்து 4 பேர் பகவான் இடத்துல வந்து சரணடைறாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கஷ்டத்துல இருக்கவங்க, வறுமையில இருக்கவங்க, செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஞானிகள், அந்த யோகத்தை பயிற்சி பண்றவங்க, இந்த 4 பேர்ல வந்து உயர்ந்தவர்கள் வந்து இந்த யோக பயிற்சி பண்றவங்க. அவங்களுமே கூட என்ன பண்ணணும், மீண்டும் யோகத்துல அவங்க வந்து சமாதி நிலையை அடைந்து பிரம்மஜோதியில ஒன்றானாலுமே கூட அவங்களும் என்ன பண்ற 4 பேர்ல அவங்கதான் உயர்ந்தவங்க. அவங்களும் என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அந்த யோகத்துல அவங்க உயர்ந்து நின்றாலுமே கூட அவங்க என்ன பண்ணணும், பிறவிகள் எடுத்து பக்தி செய்து பகவான் அடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இத்தகைய பிறவிகள் ஆத்ம ஞானம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகின்றன. சோ இத மாயின் காரணமாக இல்லாத ஒண்ணு இருக்கிறத நம்ம நினைக்கிறதுனால நம்ம வந்து தவறாக பயன்படுத்துகின்றோம். எல்லாம் வல்ல இறைவனால் அளிக்கப்பட்ட இந்த மனித வாழ்வு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதை நம்ம உபயோகப்படுத்தி ஒழுங்கா பகவானை போய் சேரணும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, அடுத்ததுல நன்னடத்தைக்கான நியமங்களை ஒருவன் பயன் கருதிய செயல்நிலையிலிருந்து பரஞானம் பெறுவதற்கான நிலைக்கு உயர்த்துகின்றன. சோ நம்மளுடைய நியமங்கள் மாதாஜி சொன்னாங்க 8 விதமான விஷயங்கள். எதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும், எதெல்லாம் நம்ம விட்டுடணும். சோ அதெல்லாம் நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்ணும்போது அந்த உயர்ந்த ஞானத்தை பெறுவதற்குண்டான தகுதியை நம்ம வந்து வளர்த்து கொள்கின்றோம். சோ பற்பல பிறவி எடுத்து பரஞானம் பெறும் தளத்தை அடைந்த பின்னர் ஒருவன் நற்பக்குவம் அடைந்து பகவான சரணடைகின்றான். சோ அந்த இவன் அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்தாலுமே கூட அவங்க வந்து மீண்டும் பக்தி தொண்டு செய்து அங்கிருந்து அவங்க பகவான் அடையறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ சமாதி நிலை அடைஞ்சிட்டாங்க, அவங்க ஏன் பூலோகம் வருவாங்க? பூலோகத்துக்கு வரமாட்டாங்க. பூலோகத்துக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு இல்லையா? அவங்க எந்த ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்களோ சோ அங்கிருந்து மகர லோகத்துல இருந்து கூட பக்தி தொண்டு செய்து பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்படி இந்த ஜடலோகத்துல இந்த பூலோகத்துல இத்தனை விஷயங்கள் இருக்கோ அது போல ஒரு லோகத்திலயும் வேறு வேறு நிலைகள்ல இருக்கு அப்படின்றதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. இங்க நம்ம பாக்குறோம் இந்த கட்டடங்கள், மலை, ஆறு, அது போல அங்க வேற மாதிரி இருக்கும். அங்க மேபி பாலாறு ஓடலாம், மேபி வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு. நம்ம ஸ்ரீமத் பாகவத்துல 2வது ஸ்கந்தம் அததான் நமக்கு வந்து ரொம்ப தெளிவா சொல்லப்படுது. சோ நான் அங்கேயும் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வேற மாதிரி இருக்கலாம், வேற குவாலிட்டிஸ்ல இருக்கலாம்னு பார்க்கலாம். சோ அங்கிருந்து அவங்க பக்தி தொண்டு செய்து பகவானை அடைகின்றார்கள் அதுன்றதை நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. பற்பல பிறவி எடுத்து பரஞானம் பெறும் தளத்தை அடைந்த பின்னர் ஒருவன் நற்பக்குவம் அடைந்து, எத்தனையோ பிறவிகள் இருக்கிறாங்க, அந்த ஞானத்தை வளர்த்து கொள்றாங்க, அதுக்கப்புறம் பக்குவம் அடைறாங்க, அப்புறம்தான் வந்து பகவான சரணடைறாங்க. இதுதான் வந்து ஜென்ரலான ப்ராசஸ்ன்றாரு பிரபுபாதரிங்க. இதுதான் பொதுவான முறை. ஆனா இந்த மந்திரத்துல பரிந்துரைக்கிட்டது போல ஒருவன் ஆரம்பத்திலே சரணடைந்து விட்டா நமக்கு ஏன் இந்த கதி, நமக்கு ஏன் வந்து அந்த யோக பயிற்சி, இந்த யோக பயிற்சி, திருப்பி பிறப்பு இறப்பு, சுவாமி அது வேண்டவே வேண்டாம். பக்தி தெரிஞ்சிருச்சா பகவான் இடத்துல பூரணமான சரணாகதி. சோ பக்தி மனப்பான்மையை பெறுவதால் மற்ற நிலைகளை எல்லாம் உடனடியாக நாம கடந்து விடுகின்றோம்.
சோ பக்தி ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. சரணார்த்திக்கான ஆத்மாவிற்கான பொறுப்பை பகவான் உடனடியாக ஏற்றுக்கொண்டு பகவான் சொல்றார் இல்லையா, என்னிடம் சரணடைந்தவன் எப்போதும் மீன் போவதில்லை அர்ஜுனா நீ சொல்லுன்றார். ஏன்னா சில சமயம் அவரோட வார்த்தையில அவருக்கே நம்பிக்கை இல்லை. அதனால அவர் என்ன சொல்றார், அர்ஜுன் கிட்ட சொல்றார். ஏன்னா தன்னுடைய பக்தன் சொல்லிட்டு அவர் காப்பாத்தி ஆகணும், பக்த வச்சலன் பகவான். அதனால அவர் என்ன சொல்றார், என்கிட்ட சரணடைந்தவங்க வீழ்ச்சி அடைவதே கிடையாது என்பதை உறக்கச் சொல்றாரு பகவான் பகவத்கீதையில. சோ இதாவதுதான் இங்க சொல்றார், உடனடியாக ஏற்றுக்கொண்டு பாவ காரியங்களின் விளைவுகள்ல இருந்து அவர்களை விடுவிக்கின்றார். ஒரு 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 தடவை பிரபுபாதர் லெக்சர் கொடுக்கும்போது ஒருத்தர் சொல்லுவார், நீங்க சொல்றீங்க சாஸ்திரத்துல 84 லட்சம் இதுன்னு, நாங்க இவ்வளவு நாள் எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கோம், இப்பதான் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா வந்திருக்கோம், எப்ப என்னோட பாவம் கூட அழிக்கப்பட்டு விடுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு எவ்வளவு நாள் எடுக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பிரபுபாதர் சொல்றாரு, 1 second when you chant Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare. Once 1 second when you chant Hare Krishna and you surrender to Lord, then he will vanish all your sinful activities, karmic activities சொல்றார். சோ பகவான் பொறுப்பெடுத்துக்கிறார் நம்ம அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டா இல்லையா. சோ எப்போ எத்தனையோ நல்ல உயர்ந்த உறவுகள் இருக்கு பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும். அவர் தன்னுடைய தங்கையோட கணவன், அத்தையோட மகன், நண்பன், உற்ற நண்பன் எல்லாமே இருந்துச்சு. ஆனா எப்ப அவர் சரணாகதி அடைகின்றாரோ, நான் உங்களிடம் சரணடைந்த கார்பண்ய தோஷம்னு அவர் பாடுறார் இல்லையா, நான் உங்களிடம் சரணடைந்த சீடன், எனக்கு உய்வாதான ஒன்று சரியான விஷயத்த நீங்க சொல்லுங்கன்னு சொல்றாரு. சோ அப்ப நம்ம சரணடையும் போது பகவான் உடனே என்னோடதான் எடுத்துக்கிறார், ரொம்ப பர்சனலா எடுத்துட்டு அவர் நமக்கு உதவி பண்றான்றதை நம்ம பார்க்கலாம். சோ கர்ம காண்ட செயல்களில் பாவங்கள் அதிகமாக நேரலாம், ஆனால் ஞான மார்க்கத்தில் அதெல்லாம் குறைகின்றது. இந்த கர்ம காண்ட செயல்னாலே என்ன, நான் உன்னை எதிர்பார்த்து ஒரு விஷயத்த செய்யறேன், அது கர்ம காண்ட செயல். ஆனா அது சாஸ்திரத்துலதான் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு நிறைய செல்வம் வேணும்னா நான் இந்த சத்யநாராயண பூஜை பண்றது, எனக்கு ஒரு நல்ல ஒரு புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, எந்த ஒரு விக்னங்களும் வரக்கூடாது அப்படின்னாக்கா அதுக்காக ஒரு பூஜை பண்றது. இந்த மாதிரி அவங்க எல்லாம் எதிர்பார்த்து செய்யறது கர்ம காண்ட செயல்கள். அதை விட உயர்ந்தது என்ன அப்படின்னாக்கா பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது, ஞான மார்க்கம். சோ ஞான மார்க்கத்துல நம்ம என்ன பண்றோம், இந்த கர்ம மீதித்தனமான செயல்கள்லாம் குறைகின்றதுன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். பக்தி மார்க்கமான இறை தொண்டில் அவை ஏற்படும் வாய்ப்புகள் சிறிதளவும் இல்லை. பக்தி தொண்டுல சான்ஸே இல்லை. நம்ம எத்தனையோ யோகங்கள் பார்த்தோம் இல்லையா பகவத்கீதையில. சொல்லுங்க பார்க்கலாம், என்னென்ன யோகம்லாம் நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னு. என்னென்ன யோகம்லாம் செய்து பகவான் அடையலாம்? ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், அஷ்டாங்க யோகம், தியான யோகம் பார்த்தோம். அதை தவிர்த்து மற்ற சாப்டர் 1ல இருந்தே எல்லாமே யோகமாக தான் இருக்கு. இத்தனை யோகத்திலயும் உயர்ந்தது எது அப்படின்னாக்கா இந்த பக்தி யோகம். சோ பக்தி தொண்டுல நம்ம நவவித பக்தி தொண்டு பார்த்தோம். போன மந்திரத்துல நம்ம அதை தான் பார்த்தோம். என்னது நவவித பக்தி தொண்டு? என்னது நவவித பக்தி தொண்டு? சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம். ஒருத்தர் சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுல உதாரணம் எல்லாருமே ரொம்ப சிரேஷ்டமான ஸ்ரவணம் பரீட்சித் மகாராஜா அம்பரீஷ், கீர்த்தனம் சுக்தேவ் கோஸ்வாமி, ஸ்மரணம் பிரகலாத மகாராஜ் ருக்மணி தேவி, பாதசேவா லக்ஷ்மி, அர்ச்சனம் அர்ச்சா விக்கிரக இவர் பிருது மகாராஜ், அப்புறம் வந்தனம் அக்ரூரன், தாசமய சேவா ஹனுமான், சாங்கிய சேவா அர்ஜுன், ஆத்ம நிவேதானம் பலி மகாராஜ். இவா 9 பேர் ரொம்ப அவளோட இதான் 9 பேர். இது 7th canto அத்தியாயம் 5 பாகவதத்துல இருக்கு. இதெல்லாம் டீட்டெயிலா போன மந்திரத்துல இததான் நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ இந்த நவவித பக்தி தொண்டு செய்யும் போது அங்க எந்த ஒரு குறையுமே கிடையாது. எப்படி ஞான மார்க்கத்திலயும் குறை இருக்கு, கர்ம மார்க்கத்திலயும் குறை இருக்கு, ஆனா இந்த பக்தி மார்க்கத்துல எந்த ஒரு குறையும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம முழுமையாக நம்மளுடைய புலன்களை, நம்மளுடைய வீழ்ச்சிக்கு எது காரணம் நம்ம படிச்சோம் 2வது அத்தியாயத்துல,
நாம வீழ்ச்சி அடைகிறதுக்கு எது காரணம்? 2வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லையா, சாங்கிய யோகம். நான் ஒரு உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத புரிய வைக்கிறது தான் சாங்கிய யோகம். அதுல நம்ம வந்து நம்மளுடைய வீழ்ச்சிக்கு எது காரணம்னு பார்த்தோம். என்ன ஆச்சு எல்லாருக்கும்? நம்மளுடைய புலன்கள் தான். இந்த ஆசைகள் தான். புலன்களின் மூலமாக அதீதமான ஆசை, அதன் மூலமாக நமக்கு வந்து ஆசை வர்றதுக்கே வந்து புலன் காரணம் இல்ல. இப்ப நான் உன்னை பாக்குறேன், பார்த்த உடனே தான் வந்து அதை நான் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். நான் வேற ஒரு விஷயத்த பாக்குறேன், அதை சாப்பிட்டே ஆகணும்னு எனக்கு நாக்கு சொல்லுது. அதை நான் வாங்கி ஆகணும்னு அந்த கண் மூலமாக நமக்கு தெரியுது. ஒரு விஷயத்த கேட்கிறேன், கேட்ட உடனே படத்துக்கு போயே ஆகணும்னு நமக்கு தோணுது. அப்போ அந்த புலன்களின் மூலமாக தான் ஒரு விஷயத்தின் மேல அதீதமான பற்று வருகின்றது. அதுதான் நமக்கு வீழ்ச்சி. ஆனா பக்தி தொண்டுல நம்ம என்ன பண்றோம்? அனைத்தையுமே பகவானுக்காக நாம ஈடுபடுத்துறோம். அந்த புலன்களை கட்டுப்படுத்தி அந்த அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்ணாம அதெல்லாம் ஃப்ரீயா என்ன பண்றோம்? பகவானுடைய சேவையில. சோ காலையில வந்து பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை மங்களார்த்தி நம்ம பாக்குறோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த துளசி மாலை, கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நுகர்ந்த அந்த நரசிம்மரோட அந்த வாசம் இது இருக்கு இல்லையா, அதை நம்ம நுகர்ந்து கொள்கின்றோம். பிரசாதத்தை எடுத்துக் கொள்கின்றோம். அவருக்கு பக்தி தொண்டு பண்றோம். அப்ப இந்த பக்தி தொண்டுல குறை என்பது சிறிதளவும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. இந்த வாய்ப்பே கிடையாது. அவருடைய நற்பண்புகளை எல்லாம் தானும் பெற்று விடுகின்றான். இப்படி எப்ப நாம மீண்டும் மீண்டும் பக்தி தொண்டு பண்றோமோ அப்ப பகவான் கிட்ட என்னென்ன உயர்ந்த குணங்கள் இருக்கோ அதெல்லாம் நமக்கும் வந்துடுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ நமக்கு அந்த பிராமண தன்மைகளை வந்து ஆட்டோமேட்டிக்காவே நம்ம வளர்த்துக்கிறோம். சோ பிராமணர்களை விட உயர்ந்தவர்கள் வைணவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எப்பவும் விஷ்ணு ஸ்மரணத்திலேயே இருக்காங்க அவங்க. அப்ப அந்த வைணவர்களாக நம்ம மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிராமண தன்மையும் நமக்கு வளர்ந்து வருகின்றது. ஆட்டோமேட்டிக்கா அது உள்ளடங்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். பக்குவமடைந்த ஒரு பக்தன் பிராமண குடும்பத்தில் பிறவாமல் இருந்தாலும் யக்ஞங்களை நடத்தும் அதிகாரம் பெற்றுள்ள நிபுணனாக பிராமணனுக்கு சமமான தகுதிகளை ஒரு பிரபுவின் பக்தனாக இருக்கும் காரணத்தால் மட்டுமே உடனடியாக பெற்று விடுகின்றான். நமக்கு வந்து நிதர்சனமான உண்மை நம்மள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். டைம் இல்லைன்னா அந்த கதையை நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். சோ நம்ம பாக்குறோம் இங்க வந்து எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. நம்ம அந்த சத்துவகுணத்துல இருக்கோமா, உண்மையாவே பக்தி தொண்டு பண்றோமா, நம்ம ஸ்ரத்தையா உறுதியோட நிலையோட அந்த பக்தி தொண்டு பண்றோமா, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பகவான் நமக்கு அதுக்கு உண்டான வழிமுறைகளை கொடுக்குற, எப்படி நம்மள வந்து அந்த நிலைக்கு உயர்த்தி கொள்வதற்குண்டான வழிமுறைகளை கொடுக்குறார். சோ மற்ற இது போல நமக்கு வந்து பிராமணர்கள் அவங்க மட்டும்தான் பக்தி பண்ணணும்னு அப்படின்னு இல்லை. இங்க வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த ஜெண்டர், ரிலீஜன், காஸ்ட், க்ரீட் எல்லாமே செகுலரிசம் இங்கதான் நம்ம ஃபாலோ பண்றோம். சோ அது எல்லாமே இல்லாம உண்மையான பாவம், அந்த நோக்கம் அவங்களுக்கு என்ன இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த பக்தி தொண்டு பண்ண முடியுது நம்மளுடைய இஸ்கான்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா. இங்க வந்து அந்த உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், இந்த குலம் அந்த குலம் அதெல்லாம் இல்ல. சத்துவகுணம், பிராமண தகுதி, பகவானுக்கு சேவை, அவ்வளவுதான். சோ பிரபுவின் சர்வ வல்லமை வந்து தன்மையானது. அவர் பிராமண குலத்தில் பிறந்தவனை நாயத்தின்னும் இழிந்தவனாகவும் பிறப்பால் இழிந்த ஒருவனை அவன் ஆற்றியுள்ள பக்தி தொண்டிற்காக பிராமணனிலும் உயர்ந்தவனாகவும் ஆக்கக்கூடியவர். இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பகவானுடைய கருணை. அத நம்ம மிருகாரி வந்து பார்த்தோம். அவர் வந்து ரொம்ப கீழ்நிலை, மனுஷங்களே கீழ்நிலையானவர். அவரே வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த பக்தனாக மாற்றுகின்றார். ஜகாய் மத்தாய பாக்குறோம். நல்ல பிராமண இதுல பிறந்துட்டு அப்படியே அதுக்கு ரிவர்ஸ்டா எல்லா கெட்ட குணங்களும் அவங்க கிட்ட இருக்கு. அவங்களையும் உயர்த்தினது வந்து பகவானுடைய அந்த பக்தனால மட்டும்தான் அந்த பக்தியை கொடுக்க முடியும். அதனால அவங்க உயர முடியும்னு பாக்குறோம். சோ சர்வ வல்லமை படைத்த பகவான் எல்லோருடைய இதயங்களிலும் இருப்பவராகையால் தம் உண்மையான பக்தர்கள் சரியான பாதையில் செல்வதற்கான அறிவுரைகளை வழங்குகின்றார். ரொம்ப முக்கியமான ஒன்று. உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்னு நம்ம கேட்போம் இல்லையா. சோ அது யாருன்னு நம்ம இப்ப நமக்கு புரிஞ்சிருக்கும். சோ அது நம்ம சில விஷயங்களை நமக்கு தெரியாமலே நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து அதெல்லாம் வந்து மூதாதையர்கள் சொன்னதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்றோம். சோ இங்க வந்து பகவான் தமக்கு உள்ளார சைத்திய குருவாக இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை, வழிமுறைகளை அவர் காட்டி கொடுக்கின்றார். நம்ம அவரு அதை மீறி இல்ல நான் இந்த வழியில தான் போனேன் அப்படின்னு தவறான வழியை சூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு உண்டான பலனை நாமும் அனுபவிக்கின்றோம். பக்தர்கள் பிற விருப்பங்களை கொண்டிருந்தாலும் பகவான் அவர்களுக்கு தம் அறிவுரையை வழங்குகின்றார். அவர் நமக்கு வந்து சரியான வழி எதுன்றதை காட்டுவார். மற்றவர்கள் அவரவர் பொறுப்பில் அவரவர் விருப்பம் போல் நடக்க மட்டும் என்று விட்டு விடுகின்றார்.
ஆனால் பக்தர்களை பொறுத்தவரையில் அவன் ஒரு பொழுதும் தவறான பாதையில் செல்லாதபடி பகவான் அவனை வழி நடத்துகின்றார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சோ மத்தவங்களை வந்து அவர் விட்டுறாரு. ஏன்னா அவங்க அவங்க பகவானை அக்செப்ட் பண்ணல. பகவான் கிட்ட நாம எப்படி வந்து சரணாகதி பண்றோமோ அதை அப்படியே அவர் வந்து ரெசிப்ரோகேட் பண்றாருன்றதையும் நம்ம பார்க்கலாம். அவரிடத்துல நம்ம வந்து தாசியமாக இருந்தோம் அப்படின்னாக்கா அதே பாவத்தில் அவர் வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். स्वभादमूलं भजद प्रियस्य त्यक्तान्यभावस्य हरिपरे च विकर्म यच्चोत्पतितं कथंचित् दोनोति सर्वं हृति सन्निविष्ट. சோ பகவான் பக்தனிடம் எவ்வளவு அன்பு கொண்டவராய் இருக்கின்றார் என்றால், சில சமயம் விகர்மாவின் வசப்பட்டு வேதத்தின் அறிவுரைகளுக்கு முரணாக நடக்கும்போது பகவான் பக்தனின் உள்ளத்திலிருந்து அவனது தவறுகளை திருத்துகின்றார். இது ஏனென்றால் பக்தர்கள் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர். பகவானுக்கு பிரியமானவர் அப்படின்றதுனால அவர் உள்ளாரி சைத்திய குருவாக இருந்து நமக்கு வழி நடத்துறார். பகவான் தன் உள்ளத்திலிருந்து கொண்டு தன் தவறுகளை திருத்த வேண்டுமென பக்தன் இம்மந்திரத்தில் பிரார்த்திக்கின்றான். சோ பகவானே, நான் ஏதாவது வீழ்ச்சி அடைந்துட்டேன் அப்படின்னாக்கா என்ன நீங்க சரியான வழியில கொண்டு வாங்க. ஏன்னா மனித பிறப்பு என்பது ஒரு குறைபாடுள்ள ஒரு பிறப்பு. அது மட்டுமல்ல, கலியுகம் வேற. அப்ப அதற்கு உண்டான அந்த தவறுவது என்பது மனித இயல்பு. கட்டுப்பட்ட ஆத்மா பலமுறை தவறுகள் செய்ய முனைகின்றான். ஏன்னா நம்ம இங்க கட்டுப்பட்டு இருக்கோம், இந்த பௌதிக லோகத்துல கட்டுப்பட்டு இருக்கோம், என்னுடையது நான் அப்படின்றதுல கட்டுப்பட்டு இருக்கோம். அதனால நம்ம நிறைய தவறுகளை செய்ய முடியும். அறியாமல் செய்யும் தவறுகளின் விளைவுகளை நீக்குவதற்கான ஒரே வழி பிரபுவின் பாத கமலங்களில் சரணடைவதே. சோ நாம தெரியாம ஏதாவது தவறுகள் பண்றோமே, அதுல இருந்து வெளியில வரணும்னா என்னது? சரணாகதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போது அவர் அவனை வழி நடத்துகின்றார். எப்ப நம்ம முழுமையாக இடத்துல சரணடைகிறோமோ, கிருஷ்ணா சர்வம் நீதான், கிருஷ்ணார்ப்பணம் வஸ்து. சோ அப்படி முற்றிலும் சரணடைந்த ஆத்மாக்களின் பொறுப்பை பகவான் மேற்கொள்கின்றார். இவ்வாறாக பிரபுவிடம் சரணடைந்து அவரின் அறிவுரைகளின்படி நடப்பதால் பக்தனின் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகின்றது. துருவ மகாராஜரை பார்த்தோம். அவர் முதல்ல மனசுல நினைச்சிட்டு வந்தது உத்தானபாதர் அவருடைய தந்தை, அவருடைய தந்தை வந்து ஸ்வயம்புமனு. சோ இவங்க முழு பிரபஞ்சத்தையும் ஆள்றாங்க, இதை விட பெருசா நான் கேட்கணும் அப்படின்ற ஒரு இதுல. ஆனா பகவானை பார்த்த மாத்திரத்துல அவருக்கு எந்த ஆசையும் இல்லை. ஆனா பகவான் தன்னுடைய பக்தனுடைய மனசு புரிஞ்சிருக்குன்றதுனால, உனக்காக ஒரு பெரிய கிரகமே நான் ரெடி பண்ணியிருக்கேன்ப்பா, சோ அதை நீதான் வந்து ஆளணுங்கிறார். துருவ மகாராஜருக்கு பிடிக்கல அந்த பௌதிகமான விஷயம். இருந்தாலும் பகவான் கொடுத்ததுனால அவர் வந்து அந்த ஆட்சி செய்யறாருன்ற பாக்கணும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம பாக்குறோம் இல்லையா பகவத்கீதையில, நாம அவரை நோக்கி பக்தி தொண்டு செய்தால் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து, எது நம்மள நிலைத்து நிற்குமோ, இல்லாத ஒன்றையும் கொடுக்கின்றார், இருக்கிறவற்றை அவர் பாதுகாக்கும் செய்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆன்மீக முன்னேற்றம் மட்டுமல்ல, பௌதீக முன்னேற்றமும் கிடைக்குது பக்தி தொண்டு செய்யறது மூலமாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ முற்றிலும் சரணடைந்த ஆத்மாக்களின் பொறுப்பை பகவான் மேற்கொள்ள என்னுடைய ஜவாப்தாரி அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு? பகவான் ஏற்றுக்கொள்கின்றார் அவங்களை கடை தேற்றுவதற்காக. சோ பிரபுவிடம் சரணடைந்த அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட ஷெல்டர் எடுத்துக்கணும். அவங்களுடைய மார்க்கத்துல அவங்க காட்டுற வழியில நாம என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு பண்ணணும். ஷெல்டர் இன்னொன்னு ஞாபகம் வருது. நம்மளுடைய இதுல யாராவது ஷெல்டர் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதாவது இனிஷியேஷன் எடுக்கணும் அப்படின்னாக்கா, இந்த இதுல நம்ம கண்டினியூஸா 6 மாசம் இருக்கணும். அதுல முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, ஷெல்டர் எடுக்கிறது. இந்த குருக்கு கீழே வந்து நான் வந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு, யாராவது கிருஷ்ண கான்சியஸ் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எனக்கு பர்சனலா மெசேஜ் போடுங்க. எல்லா குரூப்ல இருந்தும் நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம குரூப்ல இதை பத்தி நான் பேசினதே இல்லை. திடீர்னு மெசேஜ் கேட்டிருந்தாங்க நேத்தோ முந்தா நேத்தோ. ஸோ நமக்கு அதை ஒர்க் அவுட் பண்ண முடியல. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க எனக்கு பர்சனலா மெசேஜ் போடுங்க. குரூப்ல இருக்காங்க எல்லாருமே, நீங்க எல்லாம் எல்லாருமே வந்து ஒரு பக்தி விருக்ஷா குரூப்ல இருக்கீங்க. அந்த லீடருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம், இல்லைன்னா டைரக்டாவும் எனக்கு சொல்லலாம். நீங்க என்ன குரூப்ல இருக்கீங்களோ அங்க அட்மின் இருக்காங்க. சோ நீங்க வந்து இது பண்ணலாம். யாருக்காவது இருந்ததுன்னா நீங்க எனக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அது என்ன மாதிரி படிப்பு? அது படிப்பு இல்ல. நம்ம வந்து கிருஷ்ண கான்சியஸ அந்த குருவோட மேற்பார்வையின் கீழே நம்ம பிராக்டிஸ் பண்றதுக்காக உறுதி எடுக்கிறது. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, 16 மாலை ஜபம் பண்றது. சோ அது போல நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல கரெக்டா போகணும் அப்படின்னா, அவங்களுடைய குரு ஸ்ரீட பரம்பரையில இருந்து வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய குரு தான் வந்து இப்ப சிஷ்யர் தான் வந்து நம்மளுடைய ஹிஸ் கிரேஸ் நாமநிஷ்டதாஸ் பிரபுஜி வந்து இஸ்கான் மேங்களூர் எடுத்து நடத்துறாரு.
சோ நம்ம வந்து பக்தியை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்க கிட்ட அந்த குருக்கு கீழே நான் பிராக்டிஸ் பண்றேன். நம்ம ஷெல்டர் எடுத்துக்கிறது. ஷெல்டர்னா அதுல நம்ம என்ன சொல்றோம் அவங்களோட மேற்பார்வை. அதுல ஒன்லி வைஷ்ணவா தான் எடுக்கணுமா? வைஷ்ணவா சைவா எல்லாரும் இன்க்ளூடா இல்ல ஒன்லி வைஷ்ணவாஸா? எல்லாருமே நமக்கு வந்து வெறும் பாவம் மட்டும்தான் வேணும் பக்தி பண்ணணும்ட்டு. நாங்கெல்லாம் இப்ப இனிஷியேஷன் எடுத்திருக்கோம் இல்லையா, அது போல இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு முந்தின ப்ராசஸ் இது. நம்ம அந்த ஷெல்டர் எடுக்கிறது. சோ 6 மாசம் வந்து நம்மள பாப்பாங்க கம்ப்ளீட்டா. நம்மளால பக்தி பண்ண முடியுதா, நம்ம ஸ்ரத்தையா இருக்கமா அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட சாண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இப்ப எனக்கு வந்து 4 ரவுண்ட்ஸ் தான் இருக்குன்னா நோ ப்ராப்ளம். நம்ம அந்த ஷெல்டர் எடுத்துட்டோம்னா அதுல வந்து ஓகே நான் அந்த 4 ரவுண்ட்ஸ் கண்டினியூஸா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிக்கலாம். சோ எதுவுமே வந்து உடனே அப்ரப்டா நடக்காது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும். சோ யாருக்காவது நானும் வந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சொல்லுங்க. சரிங்களா? அது கூட ஆன்லைனா? இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் ஆன்லைனா? இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம மேல டெம்பிள்ல வந்து அதை ப்ராசஸ் பண்ணுவோம். சோ ஃபர்தரா நம்ம ஒண்ணும் நம்ம இப்ப பக்தி பண்ணிட்டு இருக்கோம்ல, இதே சங்கத்திலேயே நம்ம இருக்க வேண்டியதுதான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணணும். நம்மளோட சாண்டிங் இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் மாதாஜி. அச்சா அப்படியா? ம், ம். நம்ம நாளைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சரிங்களா? 10 மணி ஆயிடுது. சரி சரி. So இந்த இது நம்ம முடிச்சிடலாம். ஹாஃப் பேஜ் இருக்கு. சோ அவரு பிரபு கிட்ட சரணடைந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ண இடத்துல சரணடைந்து அவருடைய அறிவுரைகளின்படி நடக்கிறதுனால பக்தனுக்கு தனியா பிரச்சனை எதுவும் இல்ல. அதுக்கு எல்லாமே வந்து தீர்வு வந்துடும். இதை யாராவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா நம்ம லைஃப்ல? எத்தனை பேரு? கிட்டத்தட்ட 21 பேர் இருக்கும். இப்ப வரைக்கும் நம்ம ஒரு லெவல்ல வந்து கிருஷ்ண கான்சியஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நம்புறோமா இல்லையா? கிருஷ்ணர் இருக்காருன்றத நம்ம நம்புறோமா இல்லையா? ஸ்டார்டிங்ல இருந்து நம்பினா தானே ஒரு அக்ஷரம் படிக்க முடியும் அதுல. பகவான் கிட்ட பகவான முதல்ல நம்பினாதான் கிருஷ்ணான்னு சொல்ல முடியும். இல்ல ஆமா, நீங்க 2 நாளா நிறைய ஷேர் பண்ணிட்டீங்க. அவர் இருக்காருன்றத நான் ஒரு இதுலயும் உணர்ந்திருக்கேன்றத ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்க. ஒரு அணுவிலையும் ஒரு குடிக்கிற தண்ணியிலையும் போகிற ஸ்டெப்ல வைக்கிற ஸ்டெப்லயும். சோ இதே மாதிரி வேற யாரெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம்? இதை நம்மளால ஒத்துக்க முடியுதா? அவரிடத்துல சரணடைறதுனால அவரோட அறிவுரைகளின்படி நடக்கிறதுனால ஒரு பக்தனோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து விடுகின்றது அப்படின்றத யாரெல்லாம் உணர்ந்திருக்கோம்? நான் உணர்ந்திருக்கேன். ஹம்டி நம்பர் ஆஃப் டைம்ஸ். plenty number of times. ஒரே ஒரு டைம் சொல்ல உணர்ந்ததை சொல்லுங்க. அது நிறைய விஷயங்கள் என்னால வந்து நான் இது நடக்குமா அப்படின்னு சொல்லி டவுட்டா இருப்பேன். நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை வந்து நடத்தி கொடுத்த கேசஸ் நிறைய இருக்கு. அதனாலதான் இப்ப அனுப்பிச்சு விட்டீங்க மெசேஜ். அதனாலதான் மெசேஜ் அனுப்பிச்சீங்க இப்ப குரூப்ல. ஆமா. நோ வரிஸ். நான் சும்மா எப்பவும் பேசுற மாதிரி டோன்ட் வரின்னு போட்டேன். அதுக்கு வந்து நோ வரிஸ். எவ்வளவு பெரிய மெசேஜ். மாதாஜி கிருஷ்ணான்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா தைரியம் வந்துடும், எல்லாமே வந்துடும். வேற ஒண்ணும் வேண்டாம். ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல வந்து நான் கேட்டேன், எங்க பயம் இருக்கோ அங்க கிருஷ்ணர் இருக்காராம், எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்க பயமே இருக்காதாம். கிடையாது. யம தர்மராஜருடைய அந்த இது பாக்குறோம் இல்லையா, அந்த பயமே வந்து பகவானை கண்டு நடுங்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்தோம். கரெக்டா சொன்னீங்க. வேற யாராவது? மாதாஜி எனக்கெல்லாம் ரொம்ப தரம் இந்த மாதிரி பிரத்யக்ஷமா எனக்கு தெரிஞ்சிருக்கு மாதாஜி. பகவான் என்ன கூட வந்து கைட் பண்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு உண்மையிலே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலாங்களா? சொல்லுங்க மாதாஜி. தன மாதாஜி வந்துட்டீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு மாதாஜி வந்துட்டு தினமுமே வந்துட்டு தர்ஷனார்த்திக்கு வருவாங்க. அவங்க அப்ப வந்துட்டு கோயில்ல வந்துட்டு நிறைய சர்வீஸ் பண்ணுவாங்க. சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 10:30 11 o'clock அப்படிதான் ரிட்டர்ன் போவாங்க. அவங்க வந்துட்டு பிரசாதம் என் கூடவே எடுத்துப்பாங்க. எடுத்துக்கும் போது வந்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ வந்துட்டு நாங்க என்ன பண்ணோம்னா, நம்ம வீட்டுல வந்து ஆண்டாள் கல்யாணம், கிருஷ்ணர் ஆண்டாள் கல்யாணம் நடக்கும். அப்போ வந்து அந்த ஆண்டாளுக்கு வந்துட்டு தாலி கட்டுறவங்களுக்கு உடனே கல்யாணம் ஆயிடும்ன்றது ஒரு ஐதீகம். அது வந்து செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கப்ப அவங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது என்ன ஆச்சுன்னாக்கா, எங்க வீட்டுல பூஜை நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு நாங்க சொன்ன டைமை விட கொஞ்சம் டைம் மீறிடுச்சு. ஆனா அவங்க வந்துட்டு எனக்கு கோயில்ல கொடுத்துருக்கிற சர்வீஸ செய்யாம நான் வந்து என்னுடைய
சுயநலத்துக்காக நான் இங்கேயே இருந்து பகவானுக்கு தாலி கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம மெதுவா போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நான் வந்து கம்பல்சரி கோயில்ல போயிட்டு நான் வந்துட்டு சர்வீஸ் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே போயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு சர்வீஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், ஒரு எங்க வீட்டுக்கு வந்திருந்த ஒரு கெஸ்ட்டையே வந்து அவங்கள வந்து டிராப் பண்ணிட்டு அவங்க சர்வீஸ் மொத்தத்தையும் முடிச்ச பிற்பாடு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து அவங்க தாலி கட்டுனாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னாக்கா, இந்த வியாழக்கிழமை வந்து பூஜை நடந்தது. அதுக்கு அடுத்த வியாழக்கிழமை வந்து அவங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஆஹா, கிரேட்டுப்பா. ஹரி போல் ஹரி பகவானே. ஹரி போல் ஹரே ஆஹா. கிருஷ்ணா என்ன ஹரி அப்படின்னா அவங்க வந்து அந்த சர்வீஸ வந்துட்டு கம்பல்சரி நான் வந்து கரெக்ட் டைம்க்கு நான் கொடுத்த டைம்க்கு அந்த சர்வீஸ முடிச்சே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் பண்ணிட்டே இருந்தாங்க மாதாஜி. சர்வீஸ் விடாம பண்ணிட்டே இருந்தாங்க. பட் போல் நான் சொல்லிட்டே இருப்பேன் அவங்களுக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, பகவான் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா செய்வாரு அப்படி. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்களுடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்ல, என்னுடைய நம்பர் அவங்க கிட்ட இல்ல. அவங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயமே எனக்கு வந்து 1 மாசம் விட்டு தான் தெரிஞ்சது. ஓ ஹரே கிருஷ்ணா. அந்த So அளவுக்கு nice, வந்துட்டு Madhu. So பகவான் nice. வந்துட்டு எப்ப நம்மளுக்கு நல்லது செய்வார், எப்படி செய்வாருன்றதே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்டா செஞ்சு முடிச்சிருவாரு. அந்த ஹரே கிருஷ்ணா. பொண்ணுக்கே வந்துட்டு மாப்பிள்ளை யாருன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு திடீர்னு இங்க இருந்து அவங்க வந்து நார்த் இந்தியன்ஸ். இங்க இருந்து அவங்க ஊருக்கு கூப்பிட்டுன்னு போய் மாப்பிள்ளை அதுக்கப்புறமா அவங்க ஜஸ்ட் வித்தின் 2-3 டேஸ் பார்த்து அவங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சிருச்சு. ஹரே கிருஷ்ணா ஹரி போல் இல்லையா? பாருங்க எவ்வளவு அதாவது பெரிய விஷயம். டீச்சர் பிரபு, நான் சர்வீஸ்ல உங்களை வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க வந்து லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. கிளாஸ் முடிஞ்சிச்சு. யாராவது போறவங்க இருந்தா போடலாம். யாருன்னா ஷேர் பண்ணணும் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கலாம். வேற மாதாஜி நான் யாராவது? பண்றேன் மாதாஜி, ஷேர் பண்றேன் சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. கதை கேட்கும் நேரம். நானும் எங்க ஹஸ்பண்ட் சீரடி போனோம் மாதாஜி. ஓகே. அப்ப நான் பண்டரிபுரம் கம்பல்சரி அப்படியே போயிட்டு வந்துடலாம், நான் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே சீரடி போயிட்டு பண்டரிபுரமும் ஒரு ஃபிளைட்டுக்கு இது பண்ணிட்டாரு, புக் பண்ணிட்டாரு. சீரடி போயிட்டு பண்டரிபுரம் போறோம். அப்ப தசரா டைம். பயங்கர கூட்டம். அந்த கியூல ஜாயின் பண்றதுக்கு 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. மறுநாளைக்கு எங்களுக்கு ஃபிளைட்டுக்கு டிக்கெட் புக் ஆயிடுச்சு. பார்த்தா அங்க வந்து ஆன்லைன்ல ஏதாவது டிக்கெட் வாங்கி பார்க்க முடியுமா, இல்லாட்டி ஏதாவது காசு கட்டி பார்க்க முடியுமா அப்படி லோக்கல்ல கேட்குறோம். அதெல்லாம் ஒண்ணுமே முடியாது, நீங்க நார்மல் தர்ஷன் தான் பண்ண